ஸ்விக்கி டெலிவரி வந்தாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்காங்கன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வாங்கிட்டாங்க. ஃபுல்லி டெடிகேட்டட் டு ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கி. மேலே டெரஸ்க்கு போகணும்னு கேட்குது. கார் வாங்க போனே எங்க பேபி எலிஃபென்ட் நீ பிச்சு போடுவோம் பிச்சு உன்ன ஆர்டர் பண்ணிடலாம். சீஸ் டோஸ்டட் எல்லாத்தையும் விளக்கிட்டே வராங்க. இது வந்து என்னன்னா சயின்ஸ் ஆஃப் குட் ஹோப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஈவினிங். எல்லாரும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னா, என்னப்பா இன்னைக்கு ஸ்நாக்ஸு? எதுவும் இல்லை, இதெல்லாம் வாங்கிட்டாங்க பசங்க. பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் தம்பி தங்கச்சி எல்லாருமே வீட்டில் இருந்து அண்ணன் அக்கா கிட்டலாம் ஏதாச்சும் வாங்கிட்டாங்கன்னு தொல்லை பண்ணுவாங்க. அதனால நான் இன்னைக்கு உனக்கு ஸ்விக்கிலேருந்து ஜொமேட்டோலேருந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ண போகிறேன். ஓகே, குவாட்ரண்டைன் பீட்சா வேணுமா? இப்போ ஸ்விக்கி வேறு ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, ஒரு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இப்போ அவங்க டெலிவர் பண்ணுவாங்கன்னா நான் இப்போ ஆர்டர் பண்ண போகிறேன். ஜிபின் வேறு பீட்சா கேட்டிருக்கான், ஸோ அவனுக்கு வாங்கி கொடுத்துடலாம். ஹாய் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ஜோனா ஐசக்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விளையாடிட்டு இருக்காங்க. ஈவினிங் உட்காந்துருக்காங்களா? எக்ஸாக்டாக சொல்லணும்னா உட்காந்துட்டு இருக்காங்க. தலைவராக தான் சொல்கிறாரு. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து டெலிஷியஸாக நம்ம வந்து பஜ்ஜி பண்ணோம் ஒரு நாளைக்கு வந்து நம்ம மோமோஸ் பண்ண போகிறோம். பட் இன்னைக்கு இஸ் ஃபுல்லி டெடிகேட்டட் டு ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கி. பேபி எலிஃபென்ட் என் பக்கத்தில் இருக்குது. பேபி எலிஃபென்ட்டுக்கு வந்து மேலே டெரஸ்க்கு போகணுன்னு கேட்குது. போயிடலாமா? போயிடலாம். டெரஸ்க்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம பேபி எலிஃபென்ட் என்ன சொல்லிச்சுன்னா, ஃபுட்டு நீ ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் ஏதாச்சும் உன் மனசில் பட்டதை நீ பாடு அப்படின்னு சொல்லிச்சு. கொஞ்சம் கேமராவை பிடிச்சிங்கன்னா நாங்கள் 2 பேரும் பாடிடுவோம். ஆக்சுவலாக ஒரு 2-3 நாளாக தான் பேபி எலிஃபென்ட் திருப்பி என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கு. காது வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே. எங்க பேபி எலிஃபென்ட் நீ பாடு. செருப்பு வாங்க போனே 2 செவுளில் வாங்கி வந்தே. ஓய், என்ன நீ ரொம்ப மீம்ஸ் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். பாரு, செருப்பு வாங்க போனாரா செவுள் வாங்கிட்டு வந்தார். ஓவரா பண்ணாத, பிச்சு போடுவோம் பிச்சு உன்ன. சரி நீ வீடியோ கண்டினியூ பண்ணு. வீடியோ நக்கலா வந்துட்டேன். ஸோ பேபி எலிஃபெண்ட்டை கீழே போய் நாங்கள் பிக்கப் பண்ணிப்போம். பிகி ஆஸ் பர் கவர்மெண்ட் ரெகுலேஷன்ஸ் வில் பி அவைலபிள் நெக்ஸ்ட் அட் 5:45. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் பண்ணலாம். ஜொமேட்டோவில் ட்ரை பண்ணுவோமா? ஜொமேட்டோவில் வந்து நம்ம பீட்சா ஆர்டர் பண்ணிடலாம். சீஸ் அண்ட் கார்ன் வாங்கவா? வெஜ் சீஸ் அண்ட் டொமேட்டோ. This restaurant is currently not accepting online orders. எனக்கு தெரிஞ்சு நம்ம இன்னும் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ டைம் வந்து கரெக்டாக 5:43 தான் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 o'clock அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆர்டர்ஸை. ஸோ இன்னொரு 1/2 hour வெயிட் பண்ணுவோம். இன்னைக்கு நம்மளோட சீட் டே. பீட்சா, பர்கர் எல்லாமே சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்விக்கியில் கார்லிக் பிரெட் ஆர்டர் பண்ண போகிறேன். ஹோப்ஃபுல்லி ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். டைம் இப்போ வந்து 6:03 ஆயிடுச்சு. ஆர்டர் பண்ணிடலாம். சீஸ் இன்ஃபியூஸ்டு கார்லிக் பிரெட். இது ஒன்று யூ காட். ஸ்விக்கியில் வந்து நான் கார்லிக் பிரெட் ஆர்டர் பண்ணிட்டேன். இன்ஃபியூஸ்டு கார்லிக் பிரெட். நெக்ஸ்ட் ஜொமேட்டோவில் ஒரு வெஜிடேரியன் பீட்சா ஆர்டர் பண்ண போகிறேன். ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ ரெண்டுத்துலேயுமே நான் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 15 to 20 minutesக்குள்ளே டெலிவரி பாய்ஸ் பீட்சா கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக சில விஷயங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணணும்னு என் மனசில் தோணுது. நான் விருப்பப்படுறேன் உங்க கூட அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு. வீடியோவோட கடைசியில் என்னோட தாட்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஸ்விக்கி டெலிவரி வந்தாச்சு. தேங்க்யூ ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. நல்லா சுட கொண்டு வந்துட்டீங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க. உங்கள் பேர் ப்ரோ? அஜித் குமார். தேங்க்யூ ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச். யூடியூப்பில் வரும் ப்ரோ. நானும் வீடியோ ஸ்டூடெண்ட் தான். அப்படியா? டான் ஜேஆர் ப்ளாக் யூடியூப்பில் டான் ஜேஆர் ப்ளாக்ஸில் வீடியோ வரும். சரி ப்ரோ. ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் இந்த ஃபுட்டு டெலிவர் பண்ணுறதும் ரொம்ப சேஃபாக தான் அவங்க வந்து கொண்டு வராங்க. ஃபுட்டும் செம்ம சூடாக இருக்குப்பா. பீட்சா ஆர்டர் பண்ணது கரெக்ட் தான். ஸோ ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண சீஸ் பர்ஸ்ட் கார்லிக் ப்ரெட்டு. அதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட்டு
சீஸ் டோஸ்டட் டேஸ்ட் பண்ணிடலாமா? ஸோ இதுதான் வந்து சீஸ் டோஸ்டட் கார்லிக் பிரெட். எனக்கும் மிஸ்டர் ஜிவினுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ டேஸ்ட் பண்ணிடலாம். செம்மையாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு ஃபுட் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு. அதுக்கு இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபீஸ்ட்னு நினைக்கிறேன். நீங்களும் எடுத்துக்கலாம். நம்ம 2 பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். ஜொமேட்டோவோட டெலிவரிக்கு வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஜொமேட்டோ டெலிவரி வந்த உடனே அதையும் வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ? தேவராஜ். பார்த்தீங்களா எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்காங்கன்னு. என்னென்னலாம் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க ப்ரோ? அவங்க மாஸ்க் போடணும், சானிடைசர், ஓகே, அதுக்கப்புறம் மாஸ்க் போட்டு போகிறோம், ஓகே. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் போய்ட்டு கரெக்டாக டைமிங்க்கு கேட்குறோம், டைமிங்க்கு டெலிவரி பண்ணுறோம். எந்த டைம் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்களோ அந்த டைமுக்கு டெலிவரி. 7 to 9 காலையில், ஓகே. மதியம் லஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 12 to 2 o'clock. டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 9. தேங்க்யூ ப்ரோ. நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஓகே, ஸோ ஃபைனலாக நமக்கு ஜொமேட்டோ ஆர்டரும் வந்துருச்சு. பர்ஃபெக்டாக பேக் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து மிடில் ஈஸ்டர்ன் சுப்ரீம். ஸோ அதான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். வெஜிடேரியன் பீட்சா. டேஸ்ட் பண்ணிடலாமா? நல்லா சுட சுட நமக்கு டெலிவர் ஆகிருக்கு. ஸோ பீட்சா இந்த மாதிரி சீஸ் வரணும்ப்பா, நல்லா ஸ்ட்ரெச் ஆகி. மொசரேலா சீஸ் பீட்சா அல்டிமேட்டாக இருக்குது. அதுக்கு மெயினான ஒரே ரீசன் வந்து என்னென்னா இந்த கேப்சிகம் தான். இதில் எல்லா டைப் ஆஃப் கேப்சிகமும் போட்டிருக்காங்க பாருங்கள். ரெட் கலரு, க்ரீனு, அதுக்கப்புறம் எல்லோ கலரு, கார்ன் போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து இது பார்த்தீங்கல்ல, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்படியே டேஸ்ட் வந்து நம்ம மசாலோட மாதிரியே இருக்குது. அதான் இருக்க ஒரு பெரிய ஹைலைட்டு. ஆலிவ்ஸ் எல்லாமே போட்டு செமையாக இருக்குது. உங்களுக்கு சீசனிங் வேணும் அப்படின்னா அதுவும் இந்த பவுச்சில் இருக்கும். சீசனிங் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ணனுக்கு தேங்க்ஸ் சொன்னியா? தேங்க்யூ ஸோ மச். ஓகே, தட்ஸ் குட். நம்ம டெய்லி வாங்கி கொடுத்தாலும் நல்லா இருக்கும். டெய்லி வாங்கி கொடுக்குறேன். வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் இம்பார்ட்டண்ட்டாக சில விஷயங்கள்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெரிய தேங்க்யூ யாருக்குன்னா நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு செம ஹோப் கொடுத்துருக்காங்க. என்னென்னா நம்ம யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த ஃபுட் டெலிவரியாக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொஞ்ச நாளைக்கு க்ளோஸ் அண்ட் ஸ்டாப் பண்ணாங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு டைம் ஃப்ரேம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருக்கட்டும், மத்தியானம் லஞ்ச், நைட்டு டின்னருக்கு ஒரு டைம் கொடுத்து இந்த டைமுக்கு நீங்கள் டெலிவர் பண்ணிக்கலாம். இந்த ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கிக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து நமக்கு ஒரு ஹோப் தான். வெளியே வரவே கூடாதுன்னு சொன்னது போய் இப்போ வந்து கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் விளக்கிட்டே வராங்க. இது வந்து என்னன்னா சைன்ஸ் ஆஃப் குட் ஹோப். நமக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள்லயே இந்த மாதிரி டஃப் சிச்சுவேஷனை நம்ம ஓவர் கம் பண்ணிடுவோன்றதுக்கு இதெல்லாம் வந்து சயின்ஸ். அண்ட் ரெண்டாவது வந்து என்னன்னா இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற டியர் பிரதர்ஸ்க்கு தான். ஸ்விக்கியாக இருக்கட்டும், ஜொமேட்டோவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு பெரிய வேலை ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் லைஃப்பை ரிஸ்க் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா ஸ்விக்கிலேயே இருக்கட்டும், ஜொமேட்டோலேயே இருக்கட்டும், நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணும்போது கீழே ஒரு சின்ன டேப் இருக்குது. அதில் நமக்கு டெலிவரி பண்ண வராங்களா அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன டிப் மாதிரி நம்ம கொடுக்கலாம். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ டிப் கொடுக்குறீங்களோ அட் த எண்ட் ஆஃப் த டே அந்த அமௌண்ட் வந்து டேரெக்டாக இந்த எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து போயிடும். இது வந்து ஒரு அமேசிங்கான விஷயம் ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ பண்ணியிருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச். இப்போ ஃபைனலாக நான் ஒரு ஜொமேட்டோ பிரதரை பார்த்துருந்தேன். அவர் வந்து கிளியராக சொன்னார், இதான் ப்ரோ டைமிங்கு, சானிடைசர் போட்டு வாஷ் பண்ணுறோம், ஒரு டெலிவரி எடுக்கும்போதும் சரி, டெலிவர் பண்ணதுக்கப்புறமும் யூஸ் பண்ணுறோம். ஆஸ் பர் அவங்க மேனேஜ்மெண்ட் சொல்கிற மாதிரி நாங்கள் எங்களை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவே வந்து ஒரு நல்ல விஷயம். அண்ட் மூணாவது பப்ளிக் வந்து இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி இப்போ யோசிச்சு பாருங்களேன். ஃபுட்டு வந்து எங்கேயுமே கிடைக்கலனா நிறைய பேர் ஒரு பேனிக் சிச்சுவேஷனு, அப்புறம் ஒரு மாதிரி சில பேர்லாம் டென்ஷன். நம்மலாம் ஃபுல்லாகவே ஃபுட் ஆர்டர் பண்ணி தானே சாப்பிட்டுட்ருக்கோம். திடீர்னு நீங்கள் ஆர்டர் பண்ணக்கூடாது, வெளியே போகக்கூடாதுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு பேனிக் சிச்சுவேஷன் தான். அந்த டைமில் இந்த அளவுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அப்போ நம்மளும் வந்து என்ன பண்ணணும்னா இந்த டைமிங்க்கு வெயிட் பண்ணி கரெக்டாக அவங்கக்கிட்ட வந்து வாங்கி இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் மெயினாக ஃபுட்டு டெலிவர் ஆனதுக்கப்புறமும் ஃபுட்டு நல்லா சூடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது வந்து உண்மையாகவே ஒரு நல்ல ஃபேக்டர். அண்ட் கவர்மெண்ட் டைமிங்கும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமிங்கில் வந்து ஃபுட்டு சூடாக தான் இருக்கும். இந்த டைமிங்கில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டு கரெக்டான ஹைஜீனில் வரும்ன்றது தான் அவங்களோட ஒரு தாட்டும். இது வந்து ஒரு நல்ல இனிஷியேஷன். ஸோ தேங்க்யூ ஸோ மச் எவ்ரி ஒன். பப்ளிக்காக இருக்கட்டும், டெலிவரி பண்ணுறவங்களாக இருக்கட்டும்,
கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிக மிக பெரிய நன்றி. இதில் மெயினான சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து யாருன்னா ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ டெலிவரி பாய்ஸ் தான். பிரதர்ஸ், நீங்கள் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ டெலிவரி பாய்ஸ் இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஹாய் ப்ரோ, உங்கள் பேர் சொல்லிட்டு ஐம் ஃப்ரம் ஸ்விக்கி அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். I'll be very happy உங்களோட கமெண்ட்டை பார்க்குறதுக்கு. தேங்க்யூ ஸோ மச். இந்த கஷ்டமான சுச்சுவேஷனில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து மெயினாக எதுக்குன்னா, இந்த ஃபுட் டெலிவர் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்காக தான் இந்த நான் வீடியோ பண்ணேன். ஏன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளை எந்த அளவுக்கு நம்ம சேஃப் கார்ட் பண்ணிக்கணும், நம்ம எந்த அளவுக்கு வீட்டில் இருக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணேன். ஸோ see you all dear brothers and sisters in a new video. More video is coming soon. Bye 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 bye.